வெற்றிலை. இந்த வெற்றிலையோட இளம் வெற்றிலையை ஒரு 4 வெற்றிலையை எடுத்து பிச்சு போட்டு அது கூட 2 சிட்டிகை சீரகம் போட்டு அது கூட ஒரு 5 நல் மிளகு நுணுக்கி போட்டு அது கூட வேணும்னா காரம் வேணும் அப்படின்னா ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்து அச்சு வெல்லம் சேர்த்து தண்ணீர் ஊற்றி கொதிக்க வைத்து வடிகட்டி குடித்தால் சளி, இருமல், வறட்டு இருமல், தொண்டைப்புண் இது ஆறும். இதை ஒரு 2 வேளை 3 வேளை குடித்தாலே உங்களுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன், இதுக்கு பேர் பீட்டில் லீஃப், சீரல்ஸ், பெப்பர், ஜிஞ்சர், பாம் சுகர் added with boil with 15 minutes, filter and drink it. இதை குடிக்கும் த்ரோட் க்யூர், காஃப், கோல்ட், த்ரோட் இன்ஃபெக்ஷன், சளி துப்ப வராமல் நெஞ்சுக்குள்ளே உறைஞ்சிருக்குன்னா அந்த சளியை என்ன செய்யும், டைஜஷன் பண்ணி அந்த சளியை என்ன செய்யும், மோஷனோட வெளியேற்றுறதுக்கு உதவி புரியும்.